Hello friends, welcome to Marais Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் 5 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கிலாம் செய்ய போகிறது கிடையாது. இதை ஃப்ரை பண்ணி நம்ம பிரியாணி மேலே அப்படியே சேர்த்து தாளிக்கும் போதும் கொஞ்சமாக சேர்த்து இது பண்ண போகிறோம். அதுக்காக தான் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஃப்ரை பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா அது பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்திங்கன்னா கூட ரொம்ப எண்ணெயாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டான டைமில் எடுத்திங்கன்னா எண்ணெய் அந்த அளவுக்கு வெங்காயத்தில் இருக்காது. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் வேறு பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா இதே எண்ணெயில் நம்ம இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாலாம் இல்லை, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ 1/2 கிலோ சிக்கன் நான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தயிர் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கப் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம இப்போ சேர்த்துடலாம். காரத்துக்காக ஒரு 5 பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன், அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஏலக்காய், பட்டை, லவங்கம், சீரகம் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் அளவு நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே சேர்த்துடலாம். இந்த பட்டை லவங்கத்தோட வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது 1/2 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நம்ம 5 பச்சை மிளகா ஆல்ரெடி சேர்த்துருக்கிறதுனால 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் கரெக்டாக இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு பாதி லெமனை நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். இதுலேயே இந்த சிக்கனை நம்ம மேரினேட்லாம் பண்ண போகிறதில்ல, அப்படியே சிக்கனை வேக வச்சு நம்ம பிரியாணி செய்ய வேண்டியது தான். இப்போ லெமன் நல்லா பிழிஞ்சதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துடலாம். இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் எந்த ஒரு எண்ணெயுமே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் தான் அந்த சிக்கன் போட்டு மசாலாலாம் சேர்த்துருந்தோம். அதனால் நம்ம எந்த எண்ணெயுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெங்காயம் இருந்துச்சுல, அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த மசாலா, புதினா, இந்த வெங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதை மூடி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். 10 மினிட்ஸ்லேயே சிக்கன் கொஞ்சம் வந்திருக்கு. இன்னொரு 10 மினிட்ஸ் நல்லா வேக வச்சிடலாம். இது நல்லா கொதித்து அப்படியே வேகட்டும். சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்க டைம்லேயே இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். இது லைட்டாக தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசி நல்லா ஒரு 70% கிட்ட நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அரிசி ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே நல்லா ஒரு 70% கிட்ட நல்லா வந்திருக்கு. இப்போ சாதத்தை தண்ணி இல்லாமல் எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருந்த கிரேவியில் சேர்த்துடலாம். சாதம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியனையும் சேர்த்துடலாம். ஒரு 10 முந்திரியை நான் நெய்யில் சேர்த்து வறுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துடலாம். 1லேருந்து 2 டீஸ்பூன் கிட்ட நெய் ஊற்றிக்கலாம். கடைசியாக கேசரி பவுடர் கலந்த தண்ணியை இந்த சாப்பாடு இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். சிக்கன் பிரியாணி தம் போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ ஃபாயில் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வில் தவா வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிரியாணி செஞ்ச பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸ் கிட்ட இது தம் ஆகினாலே போதும், நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம பிரியாணிலாம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணியை நல்லா அந்த கிரேவியோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துடலாம்.
நம்ம பிரியாணி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக நான் தயிர் பச்சடியும் வச்சுக்கிறேன். ஹைதராபாத் சிக்கன் தம் பிரியாணி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.